வெல்கம் மை டியர் ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விக்கல்களில் நம்ம சயின்டிஃபிக்காக நம்ம வந்து நிறைய ப்ரூஃப் வந்து கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டயப்ராம் என்ற தசையில் ஏற்படும் தன்னியல்பான சுருக்கங்களே மருத்துவ ரீதியாக விக்கல் என குறிப்பிடுகிறாங்க. இந்த டயப்ராம் என்ற இந்த தசை வந்து மார்பையும் வயிறையும் பிரிக்கும் இடத்துல இது அமைந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்மில் பெரும்பாலானவருக்கு வந்து விக்கல் என்பது எரிச்சலூட்டும் விஷயமாக இருக்கும். பலருக்குமே அவை நீண்ட நேரம் நீடிக்காது. ஆனால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் நீடிக்கும். விக்கல் என்பது பலர் உடல் பாகங்களை ஒரு ரிஃப்ளெக்ஸ் வெளிப்பாடு. நமது உடலில் உள்ள நியூரோ மோட்டார் பாதையில் ஏற்படும் ஒரு உணர்வு மாற்றங்களுக்கு ஒரு வடிவம் தருவதுதான் இந்த விக்கல் வருவதற்கான காரணம். அந்த விக்கலை நம்ம எப்படி சரி செய்யறது, அது மட்டும் இல்லாமல் சயின்டிஃபிக்கான ப்ரூஃப் தேவைப்படுது. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அளவுக்கு அதிகமாக நம்ம உணவை எடுத்துக்கொள்வது தான் விக்கல் வருவதற்கான மிகவும் பொதுவான காரணம் என்று மருத்துவர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கேஸ் அதிகமாக இருக்கும் பானத்தை குடிக்கும் போதோ, பெரிய தட்டு நிறைய உணவை சாப்பிட்ட பிறகோ அந்த உணவுக்கு ஏற்ப நமது வயிற்றின் தசைகள் விரிவடையும். இந்த மாற்றம் நிகழும்போது உணர்வை வளைவு தூண்டப்படுவதால் சாப்பிட்ட பிறகு நமக்கு விக்கல் வருகிறது. காரமான உணவு, மதுபானம், சிகரெட், அதிக உற்சாகம் போன்றவையும் இந்த விக்கல் ஏற்படுவதற்கான காரணமாக இருக்கிறது. இந்த விக்கலை நீங்கள் நிறுத்த நீங்கள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக விக்கல் வந்தால் நம்ம ஊரில் வந்து தண்ணி குடிக்க சொல்லுவாங்க. சிலர் வந்து வெள்ளை சாதத்தை நீங்கள் உருண்டையாக பிடித்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. இது எல்லா நேரங்களிலுமே பலனை தருவதில்லை. குறிப்பாக சிலருக்கு விக்கல் வந்தால் வந்து 48 மணி நேரம் வரை தொடர்கிறது ஃப்ரெண்ட்ஸ். மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, 48 மணி நேரத்துக்குள்ளே வர விக்கல் வந்து கண்டிப்பாக எந்த வகையான பிரச்சனை ஏற்படுத்துவதில்லை. இது வகையான விக்கல் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு தானாகவே சரியாகின்றன. ஆனால் உங்களுக்கு வரும் விக்கல் வந்து நிற்கவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்யலாம்? இந்த விக்கலை நிறுத்த நீங்கள் வந்து வல்சால்வா முறையை நீங்கள் பின்பற்றி நீங்கள் பயன்பெறலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வல்சால்வா முறையை வந்து எப்படி நீங்கள் செய்யணும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து விக்கல் வரும்போது நீங்கள் வந்து மூச்சை வந்து நன்கு உள்ளே இழுத்து நீங்கள் வாயை மூடிக்கொண்டு மூச்சை வந்து மூக்கால் இழுத்து பிடிக்க வேண்டும். உள்ளே இழுத்த மூச்சை நீங்கள் வந்து வாய் வழியாக வெளியே விடாமல் 15 முதல் 20 வினாடிகள், அதாவது 15 முதல் 20 செகண்ட் வந்து நீங்கள் வந்து அடக்கி வைத்து இருக்க வேண்டும். 20 வினாடிகளுக்கு பிறகு நீங்கள் வாயை திறந்து மூச்சை வெளியிட வேண்டும். இப்படி நீங்கள் வாயை திறந்து மூச்சு விடும்போது கண்டிப்பாக அந்த விக்கல் வந்து நிற்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நிற்கல அப்படின்னா இந்த முறையை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினா கண்டிப்பாக உங்களுக்கு விக்கல் வந்து நிறுத்தப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லாமல் இந்த விக்கல் ஏற்படும் போது நீங்கள் அதிக குளிர்பானங்களை குடிப்பது, கண்ணிமைகளுக்குள்ள லேசான அழுத்தம் தருவது மூலம் நீங்கள் இந்த விக்கலை நிறுத்த முடியும் என்று பல மருத்துவர்கள் வந்து பரிந்துரைக்கின்றார்கள். உங்களுக்கு ஏற்படும் விக்கல் நிற்காமல் இருப்பதற்கான காரணத்தை கண்டறிய நுரையீரல் ஸ்கேன் செய்ய அல்லது தொண்டைக்குழியில் எண்டோஸ்கோபி பரிசோதனைகள் நீங்கள் செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றார்கள். உங்களுக்கு நீண்ட நாளாக விக்கல் ஏற்படும் போது கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு காது, மூக்கு, தொண்டை ஆகியவற்றையும் நீங்கள் சோதனை செய்ய வேண்டும். இந்த சோதனை மூலமாக உங்கள் காதுகளுக்குள் இருக்கும் கட்டி, தூசி போன்றவற்றால் உணர்வு வளைய தூண்டப்படுகிறதா என்பதை நீங்கள் வந்து கண்டறிய வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். நெஞ்செரிச்சல் அல்லது செரிமான கோளாறு காரணமாக விக்கல் ஏற்படும் போது அதை சரி செய்ய தேவையான மருந்துகளை மருத்துவ பரிந்துரையின்படி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் தசைகளில் இறுக்கத்தை சரி செய்ய மருத்துவர்களின் ஆலோசனையை பெற்று தேவைக்கேற்ப நீங்கள் பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து விக்கலோட சயின்டிஃபிக்கான ப்ரூஃப் பற்றி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். அப்புறம் மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவலுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.